இன்னைக்கு கரெக்டா நம்ம காடை குஞ்சுகளுக்கு 5 நாள். இந்த 5 நாள்ல நமக்கான பிரச்சனையும் ஸ்டார்ட். என்ன பிரச்சனைன்னு கேக்குறீங்களா? காடையோட கண்ணுல தண்ணி வர்றதும் காடை கண் ஊதி இருக்கிறதும் நாம நோட் பண்ணி இதுக்கான சொல்யூஷன் நம்ம தேடி பார்த்ததுல இதுக்கு கிடைச்ச சொல்யூஷன் டெட்ராசைக்ளின். இந்த மருந்தை தொடர்ந்து 3 நாளைக்கு கொடுக்க போறோம். 2 லிட்டருக்கு 1.5 கிராம் கலந்து கொடுக்க போறோம். இதோட விலை 100 ரூபாய். இன்னைக்கு நாம 100 ரூபாய் மூஞ்சி பார்த்தா நாளைக்கு நமக்கு 1000 ரூபாய் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மருந்து எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கிறது அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி நாம பண்ண பிசினஸ் லாஸா இருக்குமா ப்ராஃபிட்டா இருக்குமா அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.